ஹாய் ஹலோ வெல்கம்ஸ் டு மதி கிச்சன். இன்றைக்கி நம்ம சிக்கன் பர்கர் எப்படி செய்யலாம், செம்ம டேஸ்டியாக சிக்கன் பர்கர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு பேட்டி ரெடி பண்ணிக்கணும். நம்ம இன்றைக்கி சிக்கனில் செய்ய போகிறோங்கிறதால நம்ம சிக்கன் இன்றைக்கி எடுத்துக்கணும். நம்ம ப்ரானில் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதோடய லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், ஐ கார்ட் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு போன்லெஸ் சிக்கனை நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுக்கிறோம். சிக்கன் அரைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெட்டை அரைச்சி வச்சுருக்கேன். ப்ரெட் கிராம்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் ப்ரௌன் ப்ரெட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் ப்ரெட் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு அரை ஆனியன் மட்டும் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு. நம்ம அந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஸோ இதை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். ஸோ இதை இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம போன்லெஸ் தான் எடுத்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு நான் ப்ரெட் தூள் எடுத்துருக்கிறேன். ஸோ அது கூட இந்த சிக்கன் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, வெங்காயம்னா சேர்த்து, இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிகப்பு மிளகாய் தூள் சேர்க்குறோம். கொஞ்சம் பட்டரும் சேர்த்துக்கணும், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பட்டர் சேர்க்கலனாலும் பிரச்சனை கிடையாது, பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சதால் அந்த சின்ன சின்னதாக ஒயிட்டாக அந்த நரம்பு மாதிரினா இருக்குது. ஸோ அது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா நம்ம அந்த சால்ட் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, இதுக்குள்ள நம்ம எதுவுமே போடல, இஞ்சி பூண்டு, சால்ட்டு, கொஞ்சம் சிகப்பு மிளகாய் தூள், இதுதான் இதில் நம்ம இருக்குது, வேறு எதுவுமே இதில் கிடையாது. ஸோ பால்ஸ் உங்களுக்கு எந்த சைஸில் வேணும், அப்படி வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் பால் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கொயராக வேணுமோ இல்லை ரவுண்டாக வேணுமோ அது உங்களோட இஷ்டம்தான். ஸோ நான் இங்கே ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ண போகிறேன். பேட்டி நம்ம ஃப்ரை பண்ணியும் பண்ணலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கிறதுல உங்களுக்கு ஃப்ரை பண்ணி போட்டிருப்பேன். இது ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஃப்ரை பண்ணுறதை விட இது ரொம்ப உங்களுக்கு ஆயிலும் கம்மியாகும், அதே டைமில் உங்களுக்கு நல்ல ஜூஸியாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் ஒரு 4 ஸ்பூன் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். அதிலே நான் இந்த 6 பேட்டியும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த நான்வெஜ் பிடிச்சிருக்கோ அதில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஒரு 3 நிமிஷம், அடுத்த பக்கம் ஒரு 3 நிமிஷம் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ மயோனைஸ் நான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப்பு கிட்ட மயோனைஸ் சேர்த்துட்டு அதில் ரெட் சில்லி சாஸும் கொஞ்சம் டொமேட்டோ சாஸும், இல்லைனா உங்கள்கிட்ட ரெட் சில்லி டொமேட்டோ ஒன்றாவே இருந்துச்சுன்னா ஸ்வீட் ரெட் சில்லி இருக்கும் இல்லையா, அது கூட சேர்த்துக்கோங்க நீங்கள். நான் மயோனைஸ் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அவ்வளோதான், நம்ம இப்போ சிக்கன் பேட்டி ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், ப்ரெட்டை பாதியாக கட் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஃபுல்லாகவும் கட் பண்ணிக்கலாம். பட் இதே மாதிரி நம்ம அந்த ஒன் சைடு மட்டும் கட் பண்ணோன்னா நம்ம சாப்பிட்றப்ப அந்த சிக்கனோ அந்த சாஸோ வெளியில் போகாமல் ஒரு பக்கம் க்ளோஸில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாப்பிட்றப்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதால நம்ம இப்படியே செஞ்சுக்கலாம். ஸோ நான் ஃபுல்லாக கட் பண்ணாமல் ப்ரெட்டை கரெக்டாக ஒரு 75% அந்த சுற்றி பாருங்கள், அதை மட்டும் ஒரு சைடில் அப்படியே விட்டுருக்கேன். ஸோ இப்போ நம்ம பர்கரை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ப்ரெட்டை வச்சுட்டு கொஞ்சம் டொமேட்டோ சாஸு, அதுக்கப்புறம் மயோனைஸ் கூட நான் சில்லி சாஸ் சேர்த்து வச்சுருக்கேன் இல்லையா, அதுதான் பர்கர் சாஸு. ஸோ அது இப்போ நான் குழந்தைக்கு நான் செய்கிறதால அவனுக்கு நான் வெங்காயமும் தக்காளியும் நான் சேர்க்க போகிறதில்ல. ஸோ ப்ளைனாக தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் அந்த சிக்கனை வச்சு ப்ரெட்டு சாஸ், அவ்வளோதான், குழந்தைங்களுக்கு ரெடி. இப்போ நம்மளுக்கு பண்ணுறதா இருந்தால் சேம் மெத்தட் தான். ஃபஸ்ட்டு டொமேட்டோ சாஸை சேர்த்துக்கிறோம், அடுத்தது மயோனைஸை சேர்த்துக்கிறோம். மயோனைஸ் உங்களுக்கு நிறைய விருப்பம் வந்துச்சுன்னா நிறைய விருப்பம். ஸோ ஆனியனை சாப்பிட்றவங்களா இருந்தால் நம்ம ஆனியன் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் லெட்டஸ் வைக்கிறோம்.
அதுக்கப்புறம் சிக்கனோ ப்ரானோ நம்ம என்ன செஞ்சு வச்சுருக்கோமோ அதை வச்சுக்கலாம். அப்புறம் தக்காளி, அப்புறம் மயோனைஸ். உங்களுக்கு எவ்வளோ போடணுன்னு விருப்பம் இருக்கோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் நீங்கள் டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லா தான் இருக்கும். ஸோ ஈஸியான சிக்கன் பர்கர் செஞ்சாச்சு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதேமாதிரி நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. மறக்காமல் அதையும் போய் பாருங்கள். தேங்க்யூ.